எல்லாருக்கும் வணக்கம். நான் ஹேமா சுப்ரமணியன். வெல்கம் டு ஹோம் குக்கிங் தமிழ். வாழைப்பழம் வச்சு நிறைய ஸ்வீட்ஸ், ஸ்நாக்ஸ், டெசர்ட்ஸ் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். இன்றைக்கி ஒரு அருமையான ஸ்நாக் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வாழைப்பழ தோசை. ஸோ வீட்டில் நிறைய வாழைப்பழம் இருக்குது, ரொம்ப பழுத்துருச்சு, ஏதாவது செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி சின்னதாக தோசை போட்டு வீட்டில் எல்லாருக்கும் கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வாங்க இந்த வாழைப்பழ தோசை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாழைப்பழ தோசை பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் 3 மீடியம் சைஸ் வாழைப்பழம் எடுத்திருக்கேன். நல்ல பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போது இதை சின்னதாக மெலிசாக கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ண பழத்தை ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. வாழைப்பழ தோசைக்கான மாவு இப்போ ரெடி பண்ண போகிறோம். நீங்கள் எவ்வளவு தோசை பண்ண போகிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி வாழைப்பழத்தோட அளவை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அடுத்து 1 கப் துருவின வெல்லம் போடுங்க. 1/2 கப் துருவின தேங்காய், அப்புறம் 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் நறுக்கின முந்திரி பருப்பு, 1/2 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் போடுறேன். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து மறுபடியும் மிக்ஸ் பண்ணுங்க. எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் 1 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இதில் பாதி கப் மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. மாவு கொஞ்சம் லூஸாக இருக்கணும், இதற்காக கொஞ்சம் பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. நான் 1/2 கப் பால் எடுத்திருக்கேன். பாலை கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் சரியான கன்சிஸ்டன்சி கிடைக்கும். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விடுங்க. நெக்ஸ்ட் மீதி இருக்கிற மாவையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. மீதி இருக்கிற பாலையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. மாவு கெட்டியாக இருக்கிற மாதிரி நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பாலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா மாவு கொஞ்சமாக கெட்டியாக இருக்குது, அதனால் நான் கொஞ்சம் பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணுறேன். பாருங்கள், மாவு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரொம்பவும் கெட்டியாக இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி இருக்கணும். 10 நிமிஷத்துக்கு இதை அப்படியே வச்சுருங்க. அடுத்து தோசைக்கல்லில் கொஞ்சம் நெய் தடவுங்க. கல் நல்ல சூடானதும் கொஞ்சமாக மாவு எடுத்து தோசைக்கல்லில் ஊற்றுங்க. அடுத்த பக்கம் திருப்பி போடுறதுக்கு முன்னாடி மேலே கொஞ்சம் நெய் ஊற்றுங்க. ஒரு பக்கம் வெந்து கோல்டன் ப்ரௌன் கலருக்கு மாறினதும் அடுத்த பக்கம் திருப்பி போடுங்க. அடுப்பு மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. 2 பக்கமும் நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வேகட்டும். தோசை 2 பக்கமும் வெந்ததும் கல்லுல இருந்து எடுத்துட்டு இந்த சூப்பரான வாழைப்பழ தோசையை சூடாக சர்வ் பண்ணுங்க. அருமையான வாழைப்பழ தோசை எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்க. இது சின்ன குழந்தைங்க பசங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் வீட்டில் நிறைய வாழைப்பழம் இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் தோசை செஞ்சு எல்லாருக்கும் கொடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி ரசித்து சாப்பிடுங்க.